பானிபூரி நார்மலாக எங்கள் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் கொடுக்கும்போது அதை தேடி போய் சாப்பிடுவாங்க. நல்லா இருக்கு எல்லாமே. இந்த கடையோட கான்செப்ட் வந்து உருளைக்கிழங்கு வச்சு நான் ஸ்டஃப் பண்ணி தர மாட்டேன். சிக்கனு, ப்ரானு, மஷ்ரூம், சிக்கன்ல வந்து பட்டர் சிக்கன் இருக்கும். எல்லாமே பானிபூரி ஸ்டஃப்டு ப்ரோ. 60 ரூபாய்க்கு மேலே என் கடையில் எதுவுமே இல்லை ப்ரோ. டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கு, க்ளீனா இருக்குது. முக்கியமா சீஃப் கெஸ்ட்டை பிக் பாஸ்ல இருந்து கூப்பிட்டுருக்கேன். ஸோ அவரை பார்த்தா அவங்களுக்கு வந்து அவ்வளோ ஆச்சரியமும் அப்படியே உணர்ச்சி பொங்கும் பயங்கரமா. பிக் பாஸ் ராஜு டைட்டில் வின்னர் சீசன் 5 வாங்க. முழுக்க சிரிப்பதற்காக மட்டுமே ரியாக்ஷன் ராஜு. கண்ணை பாருங்க ராஜுவா இல்லையான்னு பாருங்க. நமக்காக நைட்ரோஜன் பிஸ்கெட் வாயில போட்டு மூணு மூக்கில் வருமா போக. நல்லா பார்க்க நல்லா சீஸ் மையை போட்டு ஆனியன் போட்டு வச்சிருக்காரு. கண்டிப்பா ட்ரை பண்ணும். ஒரு வித்தியாசமா இருக்கு. ஹலோ குட்டி பக்கோடா பாய்ஸ். இனி நான் வந்து பார்த்தீங்கன்னா திருவான்மியூர் வந்திருக்கேன். ஸோ திருவான்மியூரில் நான் தெரிஞ்சு இதான் ஃபஸ்ட் வீடியோ நினைக்கிறேன். முன்னாடி பண்ணதில்லை. வந்திருக்க லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா திருவான்மியூர் RTO ஃபுட் ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லிட்டு பிரதர் சொன்னார். நான் அந்த ஏரியாக்கே ஃபஸ்ட்டு டைம் வரேன். நாத்தூஸ் GolGappa அதான் இந்த கடையோட பேர். அண்ட் டேக்லைன் பார்த்தீங்கன்னா நம்பி வாங்க சந்தோஷமாக போங்க அப்படின்னு சொல்லிட்டு டேக்லைனோட வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஷாப்பில் என்ன தராங்கன்னு பார்த்தீங்கன்னா GolGappa, அதாவது பானிபூரியில் நீங்கள் நார்மலாக வந்து இந்த சன்னா மசாலா பூரி என்னென்னமோ போடுவாங்க. பட் இவங்க பார்த்தீங்கன்னா சிக்கன் அண்ட் பன்னீர், மஷ்ரூம், அது மாதிரி வெரைட்டிஸ் வந்து நல்லா வேறு லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த கடையில் வந்து பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா 40 ரூபீஸ்லேயும் 60 ரூபீஸ் தான் அந்த கடையோட பட்ஜெட்டே. ஓவரால் பட்ஜெட்டே அவ்வளோதான். அண்ட் இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இவங்க ஸ்மோக் பிஸ்கெட்டுமே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு மினிமல் ஸ்கேலில் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதை வந்து ஒரு வெரைட்டியாக கொடுக்கணும் அப்படின்ட்டு யோசிச்சு ஒரு பெஸ்ட்டாக பண்ணிட்டு இருக்க ஒரு கடை தான் நாத்தூஸ் GolGappa. சரிங்களா? அப்போ நேரம் உள்ள போகலாம். ஓனர் இருக்காரு, அது ஒரு கடை பாருங்க. அவர் போய் பேசலாம். பேசிட்டு இந்த கடையை பற்றி கேட்டு சொல்கிறேன். அண்ட் வந்து பப்ளிக் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்டே சாப்பிட்டாங்கன்னா வாங்கி ரிவ்யூ வாங்கி தர மக்களே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ப்ரோ என் பேர் சவுந்தர் ப்ரோ. என் கடை பேர் வந்து நத்தூஸ் GolGappa. நான் இந்த கடையை ஒரு 1 மந்த்தாக ரன் பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ. இந்த கடையோட கான்செப்ட் வந்து இங்கே வந்து பானிபூரி கடை ப்ரோ. இது நான் வந்து உருளைக்கிழங்கு வச்சு நான் ஸ்டஃப் பண்ணி தர மாட்டேன். லைக் நான் வந்து சிக்கனு, ப்ரானு, மஷ்ரூம், பன்னீர் அது மாதிரி வச்சு ஸ்டஃப்டுலாம் அது மாதிரி இருக்கும். சிக்கனில் வந்து பட்டர் சிக்கன் இருக்கும், மசாலா சிக்கன் இருக்கும், சீஸ் சிக்கன் இருக்கும், எல்லா சிக்கனு பன்னீர்லேயும் அது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கோம் ப்ரோ. எல்லாமே பானிபூரி ஸ்டஃப்டு ப்ரோ. இதில் எல்லாம் ஒய்ஃப் நார்த் இந்தியன் ப்ரோ. உருளைக்கிழங்கு வச்சு சாப்பிட்டுட்டே இருந்தாங்க. சரி வித்தியாசமாக ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவங்கள ஒரு பேஸாக வச்சு தான் ப்ரோ இது ட்ரை பண்ணேன். அதான் ப்ரோ இதுலேயே வந்து சிக்கன் மார்கரெட்டா பானிபூரின்னு ஒன்று இருக்கும். மொசரல்லா சீஸு அதெல்லாம் டிப் பண்ணிவிட்டு ப்ளோக் ஒன்று வச்சு டாச் பண்ணி அது மாதிரி இருக்கும். கிட்ஸுக்கு வந்து சாக்லேட் பானிபூரின்னு கொடுக்குறோம். அது மாதிரி நிறைய வெரைட்டிஸ். ஸ்டஃப்டு சாக்லேட்டு, கேக்கு, அப்புறம் சாக்லேட் சிரப்பு, அந்த எர்சிஸ் சாக்லேட் சிரப்பு, அது மாதிரி சாக்லேட்ஸ்லாம் ஸ்டஃப்டு பண்ணி அதை கொடுப்போம் ப்ரோ. 60 ரூபாய்க்கு மேலே என் கடையில் எதுவுமே இல்லை ப்ரோ. ஒரு பிளேட்டுக்கு வந்து நான் 8 பீஸ் கொடுத்துருவேன். சீஸ் சிக்கன் வந்து 60 ரூபீஸ் வாங்குவேன். சென்னா பானிபூரி வந்து 40 ரூபாய் ஸ்டார்ட் ஆகும் ப்ரோ. 8 பீசஸ் வந்துடும், 40 ரூபாய்க்கு கொடுத்துருவேன். சிக்கன் பானிபூரி வந்து 50 ரூபாய்க்கு கொடுப்பேன். சீஸ் சிக்கன், மசாலா சிக்கன், அது மாதிரி மசாலா எதனா ஆட் பண்ணால் பட்டர் சிக்கன்னா ஒரு 60 ரூபீஸ் கொடுப்போம் ப்ரோ. சாட்டர்டே சண்டேல ப்ரான் போடுவேன். ப்ரான் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க ப்ரான் ரொம்ப நல்லா இருக்கு, வித்தியாசமாக இருக்கு, இது உள்ள வச்சு சாப்பிடுவோம், ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நைட்ரஜன் பிஸ்கெட்ஸ் அது 5 பீஸ் கொடுத்துருவோம் ப்ரோ. நபாட்டு பிஸ்கெட்டில் 5 பீஸ் கொடுத்துருவோம். 50 ரூபீஸ் சார்ஜ் பண்ணுறேன் ப்ரோ. ஆமாம் ப்ரோ. அது வந்து நல்லா அதில் இழுத்துக்கும். அது காற்றுல போகும்போது வைப்ரேட்டரும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்போ தான் அந்த நல்ல ஸ்மோக்னஸும் நல்லாயிருக்கும், ஃபீல் நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. மிக்சட் நான்வெஜ்னா எல்லா பீஸ்லேயும் மிக்சடு. ஒரு புதுசாக ட்ரை பண்ண வரவர் வந்து ஒரு 4 சிக்கன் கொடுத்துருவேன், 2 பட்டர் சிக்கன் கொடுப்பேன், 2 மசாலா சிக்கன் கொடுப்பேன். அது மாதிரி எல்லாமே இருக்கிற இதுலலாம் எல்லாத்துலேயும் வெரைட்டியாக 2 பீஸ் கொடுத்துருவோம் ப்ரோ. ஃபயர் சென்னா நல்லா ஸ்பைஸியாக இருக்கும் ப்ரோ. வாயில் வைக்கும்போது நல்லா ஸ்பைஸி, அந்த ஸ்பைஸு, இந்த பானியோட தண்ணியோட இது எல்லாமே வேறு லெவல் இருக்கும் ப்ரோ. இந்த உள்ள என்ட்ரானீங்கன்னா 8வது கடையாக ரைட் ஹேண்ட் சைடில் வரும் ப்ரோ. திருவான்மியூர் RTO பீச் ஃபுட் ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்க ப்ரோ. இது எவ்ரிடே 6 o'clock கடை ஓப்பனாக இருக்கும், 10 o'clock வரல இருக்கும். எவ்ரி தேர்ஸ்டே வந்து அன்லிமிட்டட் ஆஃபர் போடுவேன். அன்லிமிட்டட் சென்னா பானிபூரி ப்ரோ. என்கிட்ட உருளைக்கிழங்குல பானிபூரியே இல்லை, சென்னால தான் நான் கொடுப்பேன். நல்லா ஒயிட் சென்னா கோல்டுன்னு சொல்லுவாங்க, அதை அந்த சென்னால கொடுப்பேன். அன்லிமிட்டட் சாப்பிடலாம். நான் சார்ஜ் பண்ணுவேன் ஜஸ்ட் 99. எவ்வளோ வேணால் சாப்பிடலாம். லாஸ்ட் டைம் ஒருத்தர் வந்து சாப்பிட்டாரு, 8 பிளேட் சாப்பிட்டாரு ப்ரோ. 52 பீஸ் சாப்பிட்டாரு. கண்டிப்பாக ப்ரோ, ஆல்வேஸ் வெல்கம் யூ. இல்லை டிஃப்ரெண்ட் டேஸ்ட் தேடி தான் நீங்கள் மக்கள் நிறைய பேர் வராங்க. பானிபூரி நார்மலாக எங்கள் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் கொடுக்கும்போது அதுதான் எல்லாரும் லைக் பண்ணுறாங்க. ஆப்வியஸ்லி இவங்க இதெல்லாம் தேடி போய் சாப்பிடுவாங்க. நல்லா இருக்கு எல்லாமே. பானிபூரி ட்ரை பண்ணலான்னு இவ தான் சஜஸ்ட் பண்ணா. ட்ரை பண்ண இதான் ஃபர்ஸ்ட் டைம். இந்த பன்னீர் போட்டு அதெல்லாமே நல்லா இருக்குது. ஆக்சுவலி இது சர்வ் பண்ணுறதுமே ரொம்ப ஹைஜீனாக இருக்குது. ஸோ அதுவுமே எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. காஸ்ட் ரீசனபிள் தான். இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணும். பானிபூரியில் யூஸ்வலாக சாப்பிடாம அண்ட் தென் யூ வில் ஆஸ்க் யூ இந்த அளவுக்கு வந்து காரம் வேணும் என்ன. ஸோ யூஸ்வலாக நான் எங்கள் ஊரில் வந்து கேட்க மாட்டாங்க, அப்படியே ஃபுல் காரம் போட்டு கொடுப்பாங்க. என்ன இருக்கும் அப்படியே கொடுப்பாங்க. ஸோ கஸ்டமைசபிள் தான். டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணிங்களா? ஒர்க் ட்ரைங்காக வேர்ட் ட்ரை. நீங்கள் என்ன மணி கொடுக்குறீங்களோ வேர்ட் ட்ரை. சூப்பராக இருந்துச்சு. என்னெல்லாம் சாப்பிட்டீங்க?
ஃபர்ஸ்ட் பிளைனா கொடுத்தாங்க, அப்புறம் பானி ஊற்றி கொடுத்தாங்க பானிபூரி. அதுக்கு பிஃபோர் வந்து அந்த ஸ்மோக் பிஸ்கெட் ட்ரை பண்ணோம். ரெண்டுமே வேற லெவல், செம்ம டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கு, க்ளீனா இருந்தது முக்கியமா. இல்ல உண்மையிலே நல்லா இருந்துச்சு. நாங்க எதிர்பார்க்கல எப்படி இருக்கும்னுட்டு, ஆனா செம்மையா இருந்துச்சு. ஆமா கண்டிப்பா நிறைய சாப்பிட்டு வரும்போது நல்லா சாப்பிடலாம். சிக்கன் அந்த டிஷஸ்லாம் நீங்க ட்ரை பண்ணுங்க. இல்ல இத ஃபர்ஸ்ட் டைம் இதுவே சூப்பரா இது பண்ணது நல்லா இருக்கு. இல்லை சும்மா கேஷுவலாக தான் வந்தோடனே சரி இங்கே சாப்பிட்லான்னு பார்த்தோம். வந்து சாம்பிள் கொடுத்த உடனே தான் தெரிஞ்சது இது மாதிரி பன்னீர் பானிபூரி இருக்கு. அது ட்ரை பண்ணி பார்த்தா நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஃபுல்லாக ஆர்டர் பண்ணிட்டோம். இல்லை டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்கு. எஸ் கண்டிப்பாக நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கு. எஸ் மக்களே, ஃபைனலாக பார்த்தா நம்ம ரிவ்யூ பண்ண வந்தோம். ஸோ 2 பிளேட் தான் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்பட வேணாம். ஏன்னா நாங்கள் மிக்சரில் வாங்கியிருக்கோம். ஸோ எக்கச்சக்கமான ஃப்ளேவர்ஸில் இதில் இருக்கு. அதெல்லாம் என்னென்ன ஃப்ளேவர்ன்றது எங்களுக்கு பேர் தெரியல, சாப்பிட்டா தான் எங்களுக்கே தெரியும். என்ன மச்சான், இவர் தான் வந்து கட்டு கலங்காத கன்னி கார்த்திக். கார்த்திக் வந்திருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு செம்ம ஸ்பெஷலான ஒரு சீஃப் கெஸ்ட்டை பிக் பாஸ்லேருந்து கூப்பிட்டுருக்கேன். ஸோ அவரை பார்த்தா அவங்களுக்கு வந்து அவ்வளோ ஆச்சரியமும் அப்படியே உணர்ச்சியும் பொங்கும் பயங்கரமா. ஸோ மிஸ்டர் ராஜு, பிக் பாஸ் ராஜு, டைட்டில் வின்னர் சீசன் 5 வாங்க. முழுக்க சிரிப்பதற்காக மட்டுமே ரியாக்ஷன் ராஜு. பேர் என்னண்ணே? ராஜு. தமிழ்ல ராஜு தானே? ஆமா, பிக் பாஸ் ராஜு ப்ரோ. ஆக்சுவலி மூஞ்சி பார்க்கறதா அப்படிங்கறது எல்லாம் கேக்குறாங்க. ஓரளவு உள்ள உழுத்து போட்டாப்ல. மைக் இங்க இருக்கு, ஆனா அவருக்கு கேக்குதான்னு தெரியல. எடிட்டர் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாரு. கொஞ்சம் க்ளோஸ் அப்ல வந்து பேசுறீங்கன்னா கேக்குன்னு நினைக்கிறேன். ராஜு சார் எப்படி சார் இருக்கீங்க? நல்லா இருக்கு ப்ரோ. நீங்க எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கேன் சார். ரொம்ப நல்லா இருக்கேன். எப்படி சார் பாப்பேன் ப்ரோ. எப்படி சார் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்லாம் எப்படி போயிட்டு இருக்கோம்? ஃப்ரெண்ட்ஷிப்லாம் இமான் அண்ணாச்சி தான் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்ட் இல்லையா? அவர் தானே? நம்ம எந்த கட்சிக்கும் இமான் அண்ணாச்சி கட்சி இல்ல. கண்ணை பாருங்க, ராஜுவா இல்லையான்னு பாத்துங்க. சேவ் பண்ணிட்டு வந்திருக்காரு. ப்ரோ பம் பம் போடுங்க. பம் பம் பம். சோ ஓகே, சாப்பிடலாமா? ஏன்னா இதுல வந்து நிறைய ஃப்ளேவர் இருக்கு. கிட்டத்தட்ட 3-4-5 ஃப்ளேவர் வந்து அவங்க பண்றாங்க. அதுல நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். நீங்க சாப்பிட்டு என்னன்னு கண்டுபிடிக்க போறீங்க. இது வந்து என்னன்னா குரூப்ல டூப் பிங்க் பிளேட்ல இருந்து போமா. நல்லா பார்க்க நல்லா சீஸ் மைய போட்டு ஆனியன் போட்டு வச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒரு பீஸ் மட்டும் தண்ணி ஊத்தாம சாப்பிட போறேன். நீங்க எதனா ஒன்று எடுத்துக்கோங்க. சியர்ஸ் சார். சாப்பிடுங்க சார். இது பன்னீர். உங்களுக்கு என்ன வந்துச்சு? பன்னீர் தானா? பாத்தீங்களா ராஜு சார் எவ்வளோ நம்ம 2 பேரும் எவ்வளோ ஒத்துமை. தொடர்பு நான் இல்லை அண்ணாச்சி. நான் தண்ணி ஊற்றி நான் சாப்பிட போகிறேன்பா. நீங்கள் எடுத்துக்கோங்க. ரொம்ப வித்தியாசமாக இருக்குல்ல இது என்னன்னே சொல்ல முடியல. ஒரு மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணும். ஒரு வித்தியாசமாக இருக்கு. அண்ட் வந்து இது சிக்கன் பானிபூரி. ஓகே, நான் எது என்னன்னு தெரியல. இது மஷ்ரூம்னு நான் நினைக்கிறேன். மஷ்ரூம் டேஸ்ட் நல்லா இருக்கு. கொஞ்சம் ஸ்பைஸு, ஆனால் அது கடிக்க நல்லா ரொம்ப சாஃப்டாக. இது கிரன்ச்சுக்கும் அதுக்கும் ரொம்ப நல்லாவே இருக்கு. செம்மையாக இருக்கு. அண்ட் இன்னொன்று கைஸ், இங்கே எல்லாமே 40 to 60 rupees அவ்வளோதான் ரேட்டு. அதுக்கு மேலே கிடையாது. எவ்வளோ அழகாக சாப்பிட்றாரு பார்த்தீங்களா ராஜு சார். சார் உங்கள் தாடி எங்க சார்? வாயில் நல்லா வருதா சார்? நல்லா இருக்கு. நல்லா பண்ணுறோமா அப்படின்ற மாதிரி. சன்னா வந்து நார்மலாகவே கிடைக்கும் 40 rupees. அது வந்து நிறைய ஃப்ளேவர்ஸ் இருக்கு. உங்களுக்கு என்ன வெரைட்டி பிடிச்சிருக்கோ ட்ரை பண்ணுங்க. அண்ட் வந்து சாட்டர்டேஸ் வந்தீங்கன்னா ப்ரான் கிடைக்குமா? ஸோ வி கேம் இன் சண்டே. என் கடைகளில் நீங்கள் சாட்டர்டே வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. ராஜு சார் இங்கே வாங்க. சில்லுன்னு இருந்தால் அவ்வளோதான், ஒன்றும் இல்லை, சாப்பிடு, ஒன்றும் ஆகாது சார். நான் 2 எடுத்துக்கிறேன். ஒன்று தின்றா பைத்தியம். எனக்கு 2 ப்ரோ. ஊதுங்க. வாயில போட்டு 3 மூக்கில் வருமா போக? வாயை மூடி வச்சுக்கேன். அது கேஸை தள்ளி திறக்குதா? சாப்பிட்டு முழுங்க முடியல கேஸ் இருந்ததுனால. பட் அதுக்கடுத்து கேஸ் விட்டப்போ நல்லா இருந்துச்சு. நார்மல் பிஸ்கட் சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு நல்ல கடை நத்தூஸ் கோல்கப்பா, திருவான்மியூர் RTO ஃபுட் ஸ்ட்ரீட். ஸோ லொகேஷன்லாம் போட்டுறேன், வந்து பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு டேஸ்டியான கடைங்க. செம்மையாக இருக்கு, டிஃப்ரெண்டாக இருக்கு. பானிபூரி வந்து நார்மலாக சாப்பிட்றவங்க வித்தியாசமாக ட்ரை பண்ணோம் அப்படின்னா அந்த கடைக்கு மஸ்ட். இப்போ வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு பிரதர் சிஸ்டருக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் ஒரு சின்ன கடைக்கு சப்போர்ட் பண்ணுறது நம்மளுடைய ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்க. அண்ட் வந்து எல்லாரும் வந்து ராஜனுக்கு நன்றி சொல்லிக்கோங்க. நன்றிண்ணே. நன்றி சொல்லணுண்ணே இங்கிலீஷில். தேங்க்யூ மக்களே. ஸோ பாருங்க, பார்த்துட்டு ஏதாவது கருத்து சொல்லுங்கண்ணே. மஸ்ட் ட்ரை. நல்லா இருக்கு. எல்லாமே ஒட்டான ரேட் தான். அதாவது இது பார்த்தீங்கன்னா சிக்கன் பன்னீர், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் இருக்குனாங்க, ப்ரான் இருக்குனாங்க, சாட்டர்டேஸ் கிடைக்குனாங்க. நீங்கள் பக்கோடா பாய்ஸ் பார்த்துட்டு வந்தேன்னு சொன்னீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக 2 பூரி வந்து நார்மலாக கூட இதுலேருந்து தருவாங்களா? அதையும் சொன்னார். அப்படியே உங்ககிட்ட சொல்லிட்டேன்ப்பா. கிட்ஸுக்கு வந்து நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஈவினிங்கில் நல்ல செமையான ஸ்நாக்ஸ் ஸ்பாட்டு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்க. இவர் கடிச்சு வரைக்கும் பேச மாட்டாரு. இவருக்கு வந்து வாயில பிளாஸ்டர் விட்டுருங்க. ஸோ மக்கள் இதோட வீடியோ முடிச்சு வந்து சாப்பிட்டு பாருங்க. ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஸ்நாக்ஸ் ஸ்பாட்டு ப்ளஸ் வந்து இந்த பானிபூரி வெரைட்டிஸ், இந்த ஸ்மோக் பிஸ்கெட்லாம் நீங்கள் சாப்பிடணும். இந்த கடை பார்த்தீங்கன்னா நிஜமாலே ஒருத்தான கடையாக இருக்கும் இந்த ஸ்ட்ரீட்டில். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்க. வெஜ் ஐட்டம்ஸ்லையும் இருக்குது, சிக்கன் ஐட்டம்ஸ்லையும் இருக்குது, நிறைய வெரைட்டிஸில் இருக்குது. ஸோ சாப்பிட்டுட்டு சொல்லுங்க. அண்ட் அந்த லொகேஷன், அந்த கான்டாக்ட் நம்பர், அந்த விஷயம்லாம் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டுறேன். அதை யூஸ் பண்ணிக்கோங்க வரும்போது. சரிங்களா? ஸோ டில் தி ஸ்டோரி பாய்ஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஆட் பட்டன் பக்கோடா பாய்ஸ். 365 நாளைக்கு டீட்டெயிலாக ஷெட்யூல் போட்டு இதில் வச்சிருக்கேன். இந்த விவரம் தானா என் மூலதனம்.